Happy morning. Very good. Okay, there is a 2 minutes, 3 minutes late. Sorry, excuse me on that. Eppadi irukkeenga ellarum? Very nice. Today, the plan goes like this. We will be doing a basic... Silva sir, vanakkam. Enakku indha audio eppadi irukkunu solreenga? Ena technology is becoming the obstacle for us. So, very nice. So, happy morning, Adi. Excellent. So, namba iniki ஆசனாஸ் அண்ட் பிராணாயாமம் பண்ண போகிறோம். அண்ட் வெரி வெரி சிம்பிள் சீரீஸ், வெரி ஈஸி அண்ட் எவ்ரிபடி கேன் டூ. அண்ட் ப்ளீஸ் ஃபாலோ த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வெரி கிளியர்லி. ஓகே, குட் மார்னிங் சிவா, வெரி குட், நைஸ். கார்த்திக் சார் வணக்கம். ஸோ கேன் ஐ ஹாவ் ஆடியோ மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்ல சொல்லிவிடுங்களேன். அண்ட் பிஃபோர் தேட் யூ கேன் கெட் ரெடி வித் அ ஸ்மால் ஒரு இந்த மாதிரி ஒரு பிலோ, அப்படி மேட் இருந்துச்சுன்னா ஓகே. மேட்டுக்கு மேலே சம்டைம்ஸ் இந்த வஜ்ராசனம்லாம் நிறைய பேர் கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? ஓகே, தேங்க்யூ ஷிவாஸ், எக்ஸலண்ட். ஸோ இந்த மேட்டுக்கு மேலே போட்டு நம்ம உங்களை ஆங்கிள் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்காக ஏதாவது பில்லோவோ இல்லை ஒரு பெட்ஷீட் ஸ்ப்ரெட் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா, ஸோ தட் யூ கேன் ஃபோல்ட் இட் அண்ட் கீப் இட். நம்ம வேணும்போது காலுக்கு அடியில் வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம அந்த அடியில் இந்த ஃபோல்டு பண்ணும்போது கீழே அடியில் வைக்கலாம் ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி யா, ஸோ அதுக்கு ஐ வாண்ட் சம்திங் லைக் தேட். ஸோ கீப் இட் ரெடி. ஹாப்பி மார்னிங் டியர். Okay, so keep it ready, and with the meanwhile I will also set it back. So today I've just planned it for a session which that I am alone going to do. I'm going to avoid my assistance of my wife and koranda moochirkan. So adnala I hope people will take it understand on that. And selva namba na oru velila oru fan vechirken and air folk aga vendi adinode satham ungalku kekuda illa na you are comfortable on that adu matta enak solidungla. So that I will start with the thing. And if I'm going to have it on the front like this. So people get ready with we're going to have a exclusive session today, basically with asanas. Audily welcome, happy morning. ஆசனாஸ் கொஞ்சம் பேசிக், கொஞ்சம் பிராணாயாமம், கொஞ்சம் ஹீலிங் சவுண்ட்ஸ், ஒரு கொஞ்சம் ஹீலிங் பவுல் கொஞ்சம் கேட்டுவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஈவன் அட் த எண்ட் வி ஆர் கோயிங் டு ஹேவ் தட் ஹீலிங் பவுல். ஓகே, எக்ஸலண்ட். ஐ திங்க் த ஃபேன் இஸ் கெப்ட் அவுட் சைட், ஸோ அதனால் லைட் டு நாட். ஓகே, லெட் மீ பிளேஸ் இட் பேக். வில் ஸ்டார்ட் வித் த ப்ரேயர். ஓகே, okay, right. So let's start the prayer. Close your eyes. I hope everybody had a good sleep, right? And I hope you had something you had to eat in the morning. Yes, close your eyes for a prayer. I thank my body. Thank you, body. I thank the surrounding. Thank you. And I thank the God Almighty. I thank my Guru. Thank you, Guru. I thank my God Almighty. Okay. So the prayer is very simple. We just have to thank. When you thank, your internal organs, enzymes secretions, the endocrine secretion is great, and it regulates your body. Gratitude makes a difference. Attitude and gratitude makes a lot difference in solvanga. So this is a very simple prayer, and anything, the every process that I start, I recommend people to do a prayer and then start. Yeah man, you can take it if you are okay. Yeah, so the first asana, before we start asanas, we will have a small till then people join. I hope people would have joined now. We will have a small healing sound, healing bowl or basic sounds. Just close your eyes and you can just listen to it.
Just close your eyes. Let the sound wakes up you. Feel the sound from the top of the head to the bottom of your spine. For another 30 seconds, the sound. Allow the note to go high, come back, higher, slowly lower, 5, few seconds to low. Concentrate on the breathing, listen to the sound, get ready for the body moves. A physical move which brings you the awakening of the mind, awareness of the body which brings the awareness of the mind. Okay, right. Thank you for that. There are different techniques, different ways, different methodologies. People train people, and since I've learned from a different gurus, and I've learned the basic things, and I'm trying to teach whatever that I've learned and I've experienced, and there is no contradictory about this is right and wrong, and I'm very happy in doing whatever that I'm doing, and I'm not forcing anybody to do this and that. Please be in your comfortable zone. There are basic rules that online training has to be followed. One is about your comfort levels. For example, people should not do whatever that I say. When you are not comfortable, if you have pain, please stop it and modify yourself. And I'm also showing the modify things. And when you are not able to do it, just listen to me so that I will give you a variation. And yes, of course, I understand every body has a different structure, requirements, energy level, needs, limb length, functions, thought, and everything is different. Everybody is unique, but for everybody we cannot structure one program, so that I'm trying to give modification, stop in a different time, but everybody should fall in one category. And the madri nariya principles more, some things can, certain things can be definitely modified according to your whole group of panna mudiyum. That's all. That's called we are adjusting to the society in solvo. Nothing wrong if you are going to adjust to this session. And very simple, listen to the body, listen to the prana, listen to me, and then if you can modify yourself, modify or listen to me, and or else after the session you can put down and then give me a text, I will help you out. I would like to have a safer session, and I'm happily doing it. Let's do happily. Okay, I've listed down few asanas to perform here. As I told you, or pillow or a foam mat or something which will assist you in the process. Thevena potukuradhukaga eduthu vechitinga nenikiren. Water bottle is ready. My hero Buddha is ready. I'm going to start with the standing asanas. The prayer is over. The best warm up is on the world, as always I say. We can do Surya Namaskar. Let's start the Surya Namaskar. People, those in. Yeah. One, let's start. Today we have planned 6 cycles of Surya Namaskar. We'll start that. One, backward bend, gently go, forward bend. 3, 4, 5, inhale, exhale. 6, 7, 8, right leg, left leg, forward, arm up, and then relax. That's a halfway cycle. Again, go up, bend forward, left leg back, right leg back, go down, bhujangasanam, atho mukha svanasanam, reverse dog stitch, left leg forward, right leg forward, arm up, relax. Please continue the basic Surya Namaskar for 6 cycle. For people, those who wanted a modified form, keela po mudiyadhu kashtama irukum appdinu solravangalukku enga ungalku kashtama irundhalum okay. People, those who wanted a modified form on a chair sitting la, 1, backward bend,
2 touchdown, 3, 4, 5, 6, 7, and then 8. You can modify it to the different numbers, nothing wrong. The spine is flexible, முன்னாடி பின்னாடி bend பண்றதுதான் aim-ங்க. இத உங்களுடைய comfort க்கு ஏத்த மாதிரி பண்ணனும். One more time with city காக 1 2 3 4 5 6 7 8 9. So ஒரு count-ல நான் forward-ல வந்து bend forward-ல வந்திருக்கேன். So nothing wrong in counting forward, backward, right, left. இது கரெக்டாக பண்ணிட்டுனா போதும். இந்த 8, 9, 10, 12, 13 சில நேரத்தில் 13 கவுண்ட்ஸ்லாம் வந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கமா இருக்கும். நத்திங் ராங். யோகா ஆசனம், யோகா இஸ் அ ஹோலிஸ்டிக் திங். அதில் ஆசனா இஸ் ஜஸ்ட் அ பாடி மூவ்ஸ். தெர் ஆர் 8 டிஃப்ரெண்ட் ஃபோல்ட் பாத் அப்படின்னு சொல்கிறோம் அஷ்டாங்க யோகத்திலாம். அஷ்டாங்கம் யோகம் தான் படிச்சிருந்தேன். ஸோ அது இதில் வந்து ரெண்டு நிலையை மட்டும்தான் நம்ம பண்ண போகிறோம் இன்றைக்கி. ஆசனமும் பிராணாயமும் பண்ண போகிறோம். அண்ட் அதர் தெர் ஆர் செல்ஃப் டிசிப்ளின் இருக்குது, சோஷியல் டிசிப்ளின் இருக்குது, சென்ஸ் ஆஃப் வித்ட்ரால்ஸ் இருக்குது, கான்சென்ட்ரேஷன் இருக்குது, நிறைய விஷயம் இருக்குங்க. அது 8 ஃபோல்ட் பார்த்து இயம நியம ஆசன பிரணயம பிரத்யேகாரம் தியானா தர்ணா சமாத்தின்னு சொல்கிறோம். 8 நிலை. இந்த 8 நிலையில் நம்ம இதான் பண்ணுறோம். ஹோ பீப்புள் ஆர் கண்டினியூ திங் சூரிய நமஸ்கார் சூரிய நமஸ்கார் பண்ணிட்டுருக்கீங்க நினைக்கிறேன். ஐம் கோயிங் டு ஜாயின் நவ் த லாஸ்ட் ஒன் அப்படின்னு நினச்சி லாஸ்ட் 2 அப்படி வச்சுக்கலாம். ஸோ டைம் கோஸ் லைக் தட். ஐயா 1 2 லாஸ்ட் 2 பண்ணுறேன் உங்கள் கூட. 3 4 5 6 7 8 9 10 or 11. ஓகே, வேறு கவுண்ட் மிஸ் பண்ணிட்டேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 with the names of the asanas. Pranava Mudra beginning. Pirai Asanam backward bend. Pada Hastasanam forward bend. Aswa Shanjala Asanam one leg back half stance. Chaturanga Asanam 4 point stance. Sastanga Namaskaram with the knee down, look in the front. Bhujangasanam Cobra pose. V pose or a mountain pose or Athomukha Svanasanam. Again Aswa Shanjalasanam horse pose. Padahastasanam. Pirayasanam. Pranava Mudra. These 12 poses, Surya Namaskar mattume oru holistic series nu solla mudiyum. அதை நம்பர்ஸ் வச்சு நம்ம டிசைட் பண்ணுறோம். ஒரு 6 to 8 பண்ணால் ஒரு வார்ம் அப்புன்னு நான் சொல்கிறேங்க. 12 பண்ணிங்கன்னா ஹாஃப் டேக்கு ட்ரைனிங்னு நினைக்கிறேன். 24 12 பண்ணால் அரை நாளுக்கான பயிற்சின்னு நினைக்கிறேன். 24 பண்ணனா ஒரு முழு நாளுக்கான உடற்பயிற்சின்னு நினைக்கிறேன். 48 பண்ணுன்னா ஒரு சூப்பர் எக்ஸசைஸ் ப்ரோக்ராம் தட் யூ ஆர் டன் ஃபார் த டே அப்படின்னு சொல்வேன். 108 அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரு மேரத்தான் மாதிரி நம்ம சொல்கிறோம். மேரத்தான்னு வார்த்தையை யூஸ் பண்ணுறேன். பட் 108 இஸ் அ கிரேட் திங். ஒரு மாதத்தில் ஒரு நாள் நீங்கள் பண்ணால் கூட சந்தோஷம் தான். இல்லை 2 weeks ஒன்ஸ் பண்ண, நிறைய ரெகுலராக பண்ண வேண்டாம். ஏன்னா பிகாஸ் உங்கள் எனர்ஜி லெவல் அவ்வளோ இருக்கும். நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லெவல்ஸ். பட் ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்காக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் த எய்ம் ஆஃப் திஸ் செஷன் இஸ் டு கிவ் யூ டிஃப்ரெண்ட் பாஸ்டரல் எக்ஸ்பீரியன்ஸ். வேர் யூ ஸ்டக், எந்த இடத்துல உங்களுக்கு டைட்னஸ் இருக்குது, எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்குது, பேலன்ஸ் எப்படி இருக்குது, இதெல்லாம் செக் பண்ணுறது தான் இந்த செஷன். ஐ ஹோப் சூரிய நமஸ்கார் ஒரு 6 to 8 சைக்கிள்ஸ் எல்லோரும் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Is it right? Can somebody say is ethana cycle hello solunga ethana cycle panirukanga solunga. I would like to do a sitting nare per sitting kekranga. 1 adukula meanwhile ethana cycle la irukinga endradhu enak venum. Number 8 6 to 8 panna dhaan illana fitness irukadhu. 1 2 3 4 5 6 7 8 9 10. Can you see that? நான் இப்போ 10 முடிச்சிருக்கேன். ஓகே ரைட். எத்தனை சைக்கிள் பண்ணியிருக்காங்க? கேன் யூ ஹாவ் லிட்டில் வாட்டர் வார்ம்ட் அப்? யாரும் சைக்கிள் சொல்லியா? த டைம் இஸ் 20 ரைட். ஸோ நம்பர் ஆஃப் சைக்கிள் சொல்லணும், அப்போ தான் வார்ம் ஆயிருக்குங்களான்னு தெரியும். ஓகே, ஐ ஹோப் பீப்புள் ஆர் ரெக்கார்டிங் அண்ட் தென் அப்புறம் ஆஃப்டர் த செஷன் பண்ணுறாங்க. ஓகே, ஆடியோ இஸ் நாட் தேர்.
ஓகே. இல்லை இப்போ செல்வா நல்லா இருக்கே அப்படின்னு சொன்னாரு. அதர்ஸ் ப்ளீஸ் டெல் மீ லைக் ஆடியோ இருக்கானு, ஏன்னா பிகாஸ் தெர் ஆர் பிகாஸ் ஏன்னா கேஜெட்ஸ் தாங்க பிரச்சனை போகுது. தெர் இஸ் வாவ் டென்னா பயங்கரம் பார்த்தீங்களா. ஆத்லீட் கமான் ஆத்லீட்ஸ், கேர்ள்ஸ் கமான், வேர் ஆர் யூ கேர்ள்ஸ்? ஐ ஹோப் பிசிடியில் நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்க. ஸோ தே ஆர் ஆல் வெரி என்தூசியாஸ்டிக். அண்ட் செல்வா வேறு யாராவது நம்ம நம்ம ட்ரைனர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க ஆடியோ மட்டும் செக் பண்ணுங்கள். என்ன மேம் சுபாஷ் மேம் சாரி மேம் அண்ட் ஐ திங்க் ஐ வில் லெட் அஸ் பாஸ். ஓ ஓகே ஓகே. ஸோ ஐ திங்க் ஒரு ஒருத்தருக்கும் அந்த பேண்ட் வித்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்கிறேன் நம்மளுக்கு. அது நிறைய பேர் வர்றதுனாலயா இல்லைன்னா ஆடியோவில் நீங்கள் ஏதாவது ஆன் பண்ணுமான்னு வரட்டு செக் பண்ணுங்கள் ப்ளீஸ். லெட்ஸ் கண்டினியூ அண்ட் லெட்ஸ் ஸ்டார்ட் வித் த ஸ்டாண்டிங் ஆசனா. த ஃபர்ஸ்ட் ஆசனா இஸ் கோட் டு பி ஃபார்வர்ட் பெண்ட் பண்ண போகிறேன். ஓகே லெக்ஸ் க்ளோஸராக வச்சுக்கிறோம் ஜென்டலா, லெக்ஸ் க்ளோஸராக. ஓகே சரிங்க பார்த்துக்கலாம். ஓகே ஸோ த ஃபர்ஸ்ட் ஆசனா இஸ் ஃபார்வர்ட் பெண்ட். இந்த லேட்டரலாக கொஞ்சம் காட்டுறேன். பென் ஃபார்வர்டில் யூ கோண்ட் ஹாவ் யுவர் ஆர்ம் லைக் திஸ், ஸ்ட்ரெச் இட் அப், தென் பென் ஃபார்வர்ட் 90 டிகிரி. லெக்ஸ் க்ளோஸராக தான் வச்சு பண்ண சொல்கிறேன். யூஆர் லுக்கிங் இன் த ஃப்ரண்ட் ட்ரைங் டு கோ டவுன் 90 டிகிரி. டோன்ட் பென் டவுன், கீழே ஃபுல்லாக போக சொல்ல. லுக் அப் 90 டிகிரி அண்ட் தென் ஸ்லோலி கம் அப் அண்ட் தென் பேக்வர்ட் பென். 1 2 3 இனேல் எக்ஸேல் ஸ்லோலி ரிலாக்ஸ். ஒரு ஒரு போஸ்ட்க்கும் நான் ஒன் செட்டுக்கு ஃபார்வர்ட் பேக்வேர்டுக்கு நான் 1 மினிட் கொடுக்க போகிறேன். ஸோ தட் ஆஃப்டர் 1 மினிட் ஆஃப் த டைம் தட் ஐ ஹாவ் ஹியர் ஸோ தட் நான் சேஞ்சுக்கு போகிறேன் நெக்ஸ்ட் ஆசனாஸ்க்கு. ஃபர்ஸ்ட் ஆசனா இஸ் லெக்ஸ் வைட் க்ளோஸராக வச்சுக்கிறேன், ஆர்ம் அப் பண்ணுறேன், பென் ஃபார்வர்ட் அண்ட் லுக் டு 90 டிகிரி. பி தேர் இனேல் எக்ஸேல் ஃபார் 20 செகண்ட்ஸ். பி தேர், லுக் ஸ்ட்ரைட், ட்ரை டு பெண்ட் இட் ஆஸ் மச் அஸ் பாசிபிள். 90 டிகிரி ரொம்ப கீழே போவேன்னா 90 டிகிரி இருந்தால் போதும், கையை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. 5 4 3 லுக் இன் த ஃப்ரண்ட், லோ டோன்ட் லுக் டவுன். லாஸ்ட் 10 செகண்ட்ஸ். 5 4 3 2 ரிலாக்ஸ், ஸ்லோலி கோ அப். யா கொஞ்சம் லெக்ஸ் வைடராக வச்சுக்கோங்க பேக்வர்ட் பெண்டில். ஆம் அப் பேக்வர்ட் பெண்ட், யுவர் பாம் ஃபேஸிங் அப், லுக் அப். பி தேர் 15 செகண்ட்ஸ் நவு. 10 15 9 14 8 13. Inhale, exhale, concentrate on the breathing, not on the count. Be there for 10 more seconds. Look up. ஒரு வேளை கிராம்ப் இருந்துச்சுன்னா ரிலாக்ஸ் பண்ணி வந்துடுங்க, இல்லை கொஞ்சம் முன்னாடி புஷ் பண்ண முடியுனா போங்க. லாஸ்ட் 5 செகண்ட்ஸ். 5 4 3 2 ரிலாக்ஸ். தட்ஸ் த ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் ஆசனா, ஃபார்வர்ட் அண்ட் பேக்வர்ட். இதில் கீழேவும் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் பேக்வர்டு பெண்ட் பண்ணலாம் லெக்ஸ் வைடராக வச்சுட்டு. அண்ட் தட்ஸ் த ஃபர்ஸ்ட் ஆசனா. The second asana is sideward bend. Sideward bend, okay? Sideward bend. So, the sideward bend goes like this. Again, legs closer. ரெண்டு வேரியேஷனும் பண்ணலாம், ரெண்டு வேரியேஷனும் பண்ணலாம். லெக்ஸ் லெக்ஸ் வைடராக வச்சும்போது நிறைய பெண்ட் கிடைக்கும். லெக்ஸ் க்ளோஸராக வச்சு நான் முதல்ல பண்ணிடுறேன். அண்ட் அர்த்தக்கட்டி சக்கராசனம் சொல்கிறோம், இதர சக்கராசனமோட சைட்வேர்ட் பெண்ட். ஆக்சுவலாக லெக்ஸை கை பக்கத்துலேயே ரீச் டவுன் பண்ணிவிட்டு ஆமாப் ரைஸ் பண்ணுறேன். கேன் யூ சி? This will stretch the entire side and this will compress the other side of the... Inhale, exhale. Pose la concentrate pannunga. Position of the body ya correct pannikunga. Inhale, exhale pannu. 10, 9, 8, 7. Kaiya pakkathala, kaadu pakkathala ponu. Try to reach the more as much as possible. Not in the middle. Oru position ponadhukku appuram neenga edukkanum. Slowly come up. டு த அதர் சைடு. ஒரு 15 செகண்ட்ஸ் டு 30 செகண்ட்ஸ் நான் ஒரு போஸை நிற்க ட்ரை பண்ணுறேன். ஜென்ட்லி ப்ரீத் அவுட். 10 9 8 7 6 5 4 கீப் த ப்ரீதிங் இன்ஹேல் எக்ஸ்ஹேல் எக்ஸ்ஹலேஷன். ஐ ஃபீல் அ எக்ஸலண்ட் ஸ்ட்ரெச் ஹேப்பனிங் ஆன் த சைட். த கம்ப்ரெஷன் இன்ஹேல் எக்ஸ்ஹேல் ஸ்லோலி ரிலாக்ஸ். டோன்ட் ரன், ஜஸ்ட் ஃபாலோ சிம்பிள். ரொம்ப ரிலாக்ஸ்டாக பண்ணும் ஆசனம் பண்ணும்போது, அதுவும் யோகா ஆசனாஸ்ன்னு சொல்லும்போது, யூ ஹாவ் டு டூ வெரி ஸ்லோலி அண்ட் தெர் இஸ் நோ ரஷ். அண்ட் பி தேர் இன் த போஸ் கம்ஃபர்டபிளி ஸோ தட் தட் வில் டேக் கேர் ஆஃப் யூ டு அலவ் யூ டு கோ டவுன் ஆக்சுவலாக கம்ஃபர்டபுளாக. ஓகே த தேர்ட் ஆசனா இஸ் கோயிங் டு பி அ சாரி ஆ ஸ்பிளிட். ஓகே தேங்க்யூ. ஸோ தேங்க்யூ சி, த கைட் இஸ் தேர் வித் மீ ஸோ தட் சின்ஸ் தேர் ஆல்சோ ஷீ இஸ் ஆல்சோ அ மாஸ்டர் ஸோ ஐ வுட் லைக் டு. ஓகே so legs wider. Okay, from there take your arm up, gently bend to the side, slightly open the foot so that you can reach more.
Inhale, exhale. Inhale, exhale. 5, 4, 3, 2. Slowly come up. சம்டைம்ஸ் இந்த ஆர்ம் சைடில் வச்சுக்க சொல்லுவாங்க சப்போர்ட்காக. உங்களுக்கு அது ஒருவேளை பேக் இஷ்யூ இருந்துச்சுன்னா மட்டும் வச்சுங்க. ஃபுட் அவுட் பண்ணிட்டேன், ஹேண்ட்ஸ் இந்த பக்கம் வைக்கிற இந்த வாட்டி. ஆமா ரொட்டேட். இஃப் யூ டேக் யூ ஆர்ம் இட் வில் அலவ் யூ டு கோ மோர். 10. இனில் எக்ஸேல். 5, 4, 3, 2, 1. ஸ்லோலி ரிலாக்ஸ். ஓகே, எக்ஸலண்ட். வி கோ ஃபார் த நெக்ஸ்ட் போஸ். திஸ் சீரியஸ் இஸ் அ வாரியர் போஸ் அப்படின்னு சொல்கிறோம். த வாரியர் போஸ் இஸ் லைக் நம்ம லைக் ஒரு ஒரு சண்டைக்கு போகிற மாதிரி ஒரு போர் வீரரோட பயிற்சி சொல்கிறோம். ஒன் லெக் ஃபார்வர்ட், ஒன் லெக் பேக். எல்லாருக்கும் ரொம்ப ஃபெமிலியரான போஸ் இது, லஞ்ச் போஸ். ஒரு கால் முன்னாடி பின்னாடி வச்சுக்கிறேன். த ஃபஸ்ட் ஒன் இஸ் வாரியர் இன் திஸ் ஃபார்ம் 1. ஜஸ்ட் பீ தேர் இன் த போஸ் ஃபார் 10-15 seconds. அப்டமன் அட்டாக் பண்ணிக்கோங்க. இனேல் எக்ஸேல் கான்சன்ட்ரேட். 10, 9, 8, 7. யூ டோன்ட் ஹவ் டு கவுண்ட்டுங்க, கவுண்ட்லாம் கிடையாது ஆசனத்தில், ஜென்ரலாக பண்ண மாட்டோம். ஜஸ்ட் அந்த அந்த ஃபியூ செகண்ட்ஸை பாஸ் அவுட் பண்ணுறது தான். ரிலாக்ஸ்டாக இருங்க. அந்த ஜென்ட்லி சேஞ்ச் த லேக். எஸ், ஃபீல் த ப்ரீதிங், ஃபீல் த போஸ். லெட் இட் பி ரிலாக்ஸ், நத்திங் ராங். Being still in the same different pose is just a greatness of the asanas or pasa yoga thula asanas la irukku, and the pose still la nikkiradhula vandu periya greatness irukku. Slowly relax, change the other leg for the next variation. You're going to right leg forward vechirken, arm in the right arm in the front, left arm in the front. You're going to look front, palm equal a iruka paருங்க, pinadi neat a irukkanum kai ore straight line la. Okay, from there now it's I am facing to the side la. From there rotate it in the front, arm up and then bring down. 5 seconds. 5, 4, 3. Now lift it up. 5, 4, 3, 2. Bring your arm down. 5, 4, 3, 2. To the side. 5, 4, 3, 2. Different schools of different asanas இருக்கு. ஒவ்வொருத்தரும் அவங்களவங்களுடைய ரிசர்ச்சில் பண்ணதில் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு ஒரு ஒரு குருக்கள் ஒரு ஒரு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐ ஹவ் லேர்ன் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் குருஸ் அண்ட் ஐ ஹவ் மாடிஃபைட் திஸ் இன் டு அதர் ஃபார்ம். சேஞ்ச் அதர் லேக். ஓகே, ஸோ ஆசனாஸை தெர் ஆர் ஃப்ளோ ஆஃப் ஆசனாஸ் பண்ணணும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. சில பேர் ஸ்டில் பண்ணி பண்ணணும், சில பேர் ஹோல் பண்ணி பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரியான ஃபார்மேட்ஸை டிசைன் பண்ணுறாங்க. ஐ எம் மாடிஃபைங் இட் டு அக்கார்டிங் டு ஆர் ரிக்குவயர்மெண்ட், ஃபிட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி, தேவைக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறேன். ஓகே, ஃப்ரம் தேர் டு த சைட், யுவர் டு சைட். அங்கே ஒரு 5 seconds. டேர்ன் யுவர் பாடி டு த ஃப்ரண்ட். பாம் பாருங்க, ஷோல்டர் லெவல். ரொம்ப ஹைட் வேண்டாம், ரொம்ப கீழே வேண்டாம், ஷோல்டர் லெவல். 5, 4, 3, 2. லெஃப்ட் யுவர் ஆர்ம் அப். 5, 4, 5, 3, 2. டவுன். 5, 4, 3, 2. அகெயின் ஜென்ட்லி ரைஸ் அப். இனல் எக்ஸேல். 5, 4. இனல் எக்ஸேல். ஒரு 4 to 5 பிரத் இனல் எக்ஸேல் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. டு த ஆர்ம் டு த சைட், rotate to the side. You can look front or you can relax your neck with this position. Slowly relax. Okay, this is about the warrior pose. We're going to switch to the next one. It's a sitting pose. Okay, let's do a sitting pose. Okay, let's go to the sitting pose. கொஞ்சம் ஸ்டாண்டிங் போஸ் எடுத்தாச்சு. ஐ திங்க் ஐ வுட் லைக் டு ஆட் ஒன் மோர் அந்த ஸ்டாண்டிங் போஸ்ங்க. ஆக்சுவலாக இட்ஸ் தாடாசனம். தாடாசனம் இட்ஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் போஸ். யூ கேன் ஸ்டாண்ட் இந்த ஷோல்டர் வித் பொசிஷன். புட் யுவர் ஆர்ம் அப், ஸ்ட்ரெச் அப், ஜென்ட்லி ரைஸ் இட் அப் டு த ரைஸ் யுவர் ஹீல்ஸ் அப். ட்ரை டு கோ அப் ஆன் யுவர் டோஸ். இனேல் எக்ஸேல். Inhale,
If you can close your eyes for 5 seconds, 5, 4, 3, 2, 1, slowly relax, open your eyes, go down. In this pose, it mainly activates your, see bodily unlimited ella flexibility, strength, ungalaudaya proprioception, balance, indha maari nariya vishayam varunga. But the asanas oda main aim unda comfort zone le irundhu konjam konjama push pandrathu. Every day, I think alternate days la neenga indha maari asanas pannumbodhu unga body oda flexibility um strength tremendous ah improve aagunga. The one of the best ways in the world is, I always say, yoga and kalari da. And I hope this is taken care. And in the eyes close panumbodhu keela vandhuna thirumbi wait pannittu thirumbi onoradi pannalam. One more time, shall we do this tadasana, because that's a very important pose for runners, cyclists, and mari regular exercise pandrathu the ankle udaya strength venundirukaga. Lock your hands in the front, stretch your arm up, raise it on the toes, heels, sorry. Once you are comfortable with this position, reach up more, close your eyes. 5, 4, 3, yeah, coming, yeah. 3, 2, 1. It's just about concentration. When your mind loose aachina odane keela podu, and you have to be stand still there, and you have to be present. That's the experience of the presence. Excellent. Okay, let's go to the sitting posture. Please sit down. If anybody wants drink water, please have a sip of water. This is a very gentle session, because asanas endra perla bayangarama valaikiradhu therudalam panna mudiyum, but let's do it comfortably. Please have some water so that yeah. Anybody wants to drink water mudichitingla? Okay, sit down. A long sitting position. Kala neeti okandukenga. A very famous pose, a long sitting position. Kala neetittu. Raise your arm up. Ready? Gently bend down. Reach there wherever you are comfortable. Dandasanam. And you can reach more. If you can go touch the toes or just be there. 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2. Slowly up. Relax your back. And all asanas, namba enna pandrom front and back mari mari panna try pandrom illa side to side pandrom illa right leg left leg pandrom. So ipo inda pachimottasanam nu idu solranga bend forward la, we are going to do a backward bend opposite. Bhujangasana. Okay. Excuse me, man. Okay, he will do. Gently up. Elbow straight pannikalam. Shoulder be raise panna vendam. Relaxed ah vechikenga. Inhale, exhale. 5, 4, 3, 2, 1. Slowly relax. We'll do one more time. Gently turn to the side. Get up. One more time, sit in long sitting position. Sit in long sitting position. Take your arm up. Bend forward. Touch the toes. Be there where you, for example, inge da ungalku comfortable ah irukna paravalla, inge da ungalku comfortable ah irundha paravalla, ungalku shoe shoe varik pant varikum thodumbunjal paravalla. Nareya perukku range enga irukko anga irunga. You should feel the best stretch happening on the spine, hamstring, all these things. 5, 4, 3, 2, slowly relax. Okay, relax. Go back to Bhujangasanam. Go back to Bhujangasanam. So the 1 minute to 1.5 minute, we will finish the one series of front and back so that it will be nice. Bhujangasanam. And then up. 5. Keep breathing. Inhale, exhale. Shoulders not raised up, shoulder relaxed. Look at the front, feel the stretch in the back. If you feel back la compression irukna konja keela korchikenga illana elbow apdi vechikenga, modify panna try pandren so that you are comfortable in the pose, so that you don't push your too much, so that you get back pain edha vandirapodu. Oru vela romba naal kalichu pandringa relaxed ah pannunga, panna mudiyadun solala pandrathu better illa nu solra ungalku. Okay, relax yourself. The next one is a simple pose to relax that. Sit in relaxed position first. முதல்ல ரிலாக்ஸ்டாக உட்காருங்க.
லெட் தி பிரீத் இன்ஹேல் எக்ஸ்ஹேல் பாண்ட் பாடியில் ரஷ் இல்லைங்க. ஆக்சுவலாக ஆசனம் பண்ணும்போது ரஷ் பண்ணக்கூடாது, ஜென்டலாக பாடி அலோ பண்ணி பண்ணணும். நவ் இட்ஸ் அபவுட் பட்டர்ஃப்ளை, லெக்ஸ் க்ளோஸராக வச்சுட்டேன். எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கோ எடுத்துக்கங்க. பீ இன் யுவர் ஓன் கம்ஃபர்டபுள் ஜோன், ஸோ த டோன்ட் புஷ் இட் டூ மச். ஓகே, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி. ஏன்னா சில பேருக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி ஆஃப் த பாடி நிறைய இருக்கும், சில பேருக்கு ஸ்ட்ரென்த் நிறைய இருக்கும், சில பேருக்கு என்டியூரன்ஸ் நல்லாயிருக்கும். அவங்கவுங்களோட பாடிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தேவை அதில் இம்ப்ரூவ் பண்ண வேண்டியதை கொஞ்சம் ஜென்டலாக புஷ் பண்ணிக்கங்க. சில பேரோட பாடி டைப்பே அந்த மாதிரி அனட்டமிக்கல் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம். அந்த ஸ்ட்ரக்சரில் கொஞ்சம் லிம்லேருந்து பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம எல்லோரும் பண்ணுற மாதிரி பண்ண முடியாது. அண்ட் ஒரு ஒரு பாட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பட்டர்ஃப்ளை பக்த கோணாசனம் சொல்கிறோம். பீதேர் இஃப் யூ கேன் டச் டவுன் கம்ஃபர்டபிளி, ஓகே எங்கே இருக்கோ அங்கே புஷ் பண்ணுங்கள். உங்கள் டோஸை ஹோல்ட் பண்ணிவிட்டு ப்ரெஸ் இட் டவுன், ஸோ தட் இதை வச்சு நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு கீழே போவோம். ஸ்பைன் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்க முயற்சி பண்ணுங்கள். 10, 9, 8, ஓகே இஃப் யூ குட் யூர் பேக் அண்ட் தென் ப்ரெஸ் இட் டவுன், யூ கேன் ஈஸிலி ப்ரெஸ் இட் டவுன். 5, 4, 3, 2, ரிலாக்ஸ். இது சில பேர் பட்டர்ஃப்ளை மாதிரி புஷ் பண்ணி டச் பண்ண ட்ரை பண்ணாலும் தப்பு ஒன்றும் கிடையாது. யூ கேன் டூ தட் இஃப் யூ வாண்ட், யூ டூ இட் இன் யுவர் ஓன் பேஸ். ஓகே ரைட், த நெக்ஸ்ட் போஸ் இஸ் மக்ராசனம். இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணணும். நீங்கள் நீல் டவுன் பண்ணிக்கோங்க, நீல் டவுன் பண்ணிக்கோங்க. இந்த போஸ்க்கு உங்கள் முட்டிக்கு வேணும்னா ஒரு பில்லோவை இந்த மாதிரி கொடுத்துக்குங்க, ஸோ தட் இஃப் யூ ஆர் கோயிங் டு கிவ் இட் டு த நீ கம்ஃபர்டபுளாக வேணுன்றதுக்காக ரெண்டு இந்த மாதிரி ஒரு பில்லோ வச்சுட்டு இந்த நீயை கம்ஃபர்ட் கொடுக்கறதுக்காக இப்படி பண்ண போகிறேன் ஆக்சுவலாக. ஸோ புட் இட் ஆன் த நீ, ஸோ தட் யூ கேன், எந்த நீ உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமோ அந்த பக்கத்துக்கு நீங்கள் ஒரு சேஃப்டி வச்சிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஓகே லெட் மீ டூ திஸ் வே, ஸோ தட் இந்த முட்டிக்கு டிஸ்கம்ஃபர்ட் இல்லாமல். ஓகே ரைட், ஸோ நீல் டவுன் பண்ணிவிடுங்க. நீ அவுட், நீ அவுட், நீ அவுட், நீ அவுட், நீ அவுட், நீ அவுட். ஸோ க்ளோ கோ டவுன் ஜென்ட்லி அண்ட் தென் ரிலாக்ஸ். வித் நோ ப்ராப்ளம். 5, 4, 3, 2 அண்ட் தென் ஸ்லோலியா. ஸோ வி ஆர் ட்ரைங் டு ஓப்பன் திஸ் த ஸ்ட்ரெச் லெக் ஆக்சுவலாக. Yeah. Okay, we'll do one more time. The butterfly here is in the sitting pose. Okay. Let's go back to that sitting pose. Come closer. Spine straight. I'm putting it back for my comfort. சில பேர் ப்ரெஸ் பண்ணால் ப்ரெஸ் பண்ணுங்கள், பட்டர்ஃப்ளைனாலும் பரவாயில்ல. 10 seconds, 10. ஸ்பைனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன், ஸ்பைனை நேராக வச்சுருக்கேன், கீழே கால் ரெண்டும் பட்டிருக்கு. அந்த குதிக்கால் ரொம்ப எவ்வளோ க்ளோஸாக போக முடியுமோ எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்தாலும் ஓகே. 5, 4, 3, 2, 1. ஐ வில் டூ த அதர் சைட் நவ். த மக்ரா மண்டுகாசனம், மண்டுகாசனம் இந்த பக்கமே பண்ணிட்டுங்களா? தேங்க்யூ. எந்த முட்டிக்கு சேஃப்டிலாம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க மேடம். ஓகே, ஸோ யூஆர் டேக்கிங் இட் அவுட் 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 அவுட். ஜென்ட்லி கோ டவுன். அந்த கால் ரெண்டையும் ஒட்டிடுங்க, ஒட்டிட்டு ட்ரை டு பிரிங் இட் இன் அண்ட் தென் புஷ் அண்ட் தென் யூ லுக் இன் த ஃப்ரண்ட். ஒரு ஃப்ராக் மாதிரி இருக்கும், இல்லைனா ஒரு கிராப் மாதிரி இருக்கும் போஸு. 5, 4, 3, 2, 1. ஜென்ட்லி ரைஸ் இட் அப் ஃபார் மோர் ஸ்ட்ரெச். ரிலாக்ஸ் யுவர் லெக்ஸ், bring it closer, extend and come up. Yeah, relax and sit. Sit in comfortable pose. Inhale, exhale for 30 seconds, and this would have had a good stretch on the hip region. Labdi open pandra mari ena rendume open pandradhukaga stretch dhaan pannirukom. So we are going to do now relaxation for that, or a simple pose where and the rotation korikkiradhukaga pandrathu. Idhu konjam contraindicated ah irukum, but ana neenga idhu pannana ungalku ipo pannadhu relax aayidum. Actually legs ah normally ukkandukrom, ukkandittu unga oru kaala side la touch pandrathu. You see that, gently up, change the other leg, put it down and then try. சில ஒருவேளை இந்த காலை கீழே போடணும்னு தோணுச்சுன்னா கீழே போட்டுக்கோங்க. பட் கீழே போடாமல் வைக்கும் போது உங்களுக்கு ஸ்ட்ரெச் டிஃப்ரென்ஸ் வித்தியாசம் இருக்கும், அந்த அந்த போஸோட வித்தியாசம் இருக்குது. அதுக்காக ஒன் மோர் டைம். அந்த ரெண்டு ஆசனம் பண்ணல, அந்த ரெண்டு ஆசனத்துக்கான ரிவர்ஸ் போஸ்.
த எய்ம் நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம், அதை க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஸோ தட்ஸ் ஆல் வெரி சிம்பிள். இதை ரொம்ப நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கிற ஆட்களுக்கு உள்ளே வச்சு இந்த மாதிரி கொடுப்போம். அது நீங்கள் பண்ண வேண்டாம், ஏன்னா பிகாஸ் அது ரொம்ப ஸ்ட்ரெனுவஸாக இருக்கும், லோவர் பேக்கில் கேட்ச் இருக்கும், அதனால சிங்கிள் சிங்கிளாக ஈஸியாக பண்ணி கீப் கான்சன்ட்ரேட் ஆன் த ப்ரீதிங், டூ த போத் த சைட்ஸ் அண்ட் 15 to 20 seconds. த நெக்ஸ்ட் செட் ஆஃப் ஆசனா பட்டர்ஃப்ளை கிராப் லைங் டவுன். ஓகே, டபுள் லெக் அப். ஓகே, நவ் இட்ஸ் கோயிங் டு பி இன்ட்ரெஸ்டிங் ஒன். ஓகே, டபுள் லெக் லை டவுன். அண்ட் ஐ சி நிறைய நேரங்களில் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணும்போதோ படுக்கும்போதோ இல்லைனா யோகம் பண்ணும்போதோ படுத்து சைடில் படுத்து எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ணுறது போகிறது சேஃப். ஆக்சுவலாக லை டவுன், ஃபேஸ் அப். ஐ எம் கோயிங் டு டூ அ டபுள் லெக் ரைஸ் அண்ட் தென் ஓகே. ஸோ யூ கோன்ட் ரேஸ் த டப் இதை டபுள் லெக் ரேஸ் பண்ணும்போது நிறைய நேரங்கள் நான் பார்க்குறேன், இந்த ரெண்டு காலை இங்கிருந்து தூக்கிட்டு வரதெல்லாம் கஷ்ட பண்ண வேண்டாம், பெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு காலை நீட்டிக்குங்க, இன்னொரு கால் நீட்டிக்குங்க. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு 90 degrees ஹோல்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அண்ட் திஸ் இஸ் 90 degrees, யுவர் ஹேண்ட்ஸ் ஆர் சப்போர்ட்டட், யூ ஆர் ஒர்க்கிங் ஆன் த அப்டமன் ஆஸ் வெல் இஸ் டோ பாயிண்டிங் நியூட்ரலாக ஃபார்ம் வந்து உங்களுடைய ஃபுட் வந்து மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, ரிலாக்ஸ். அட்ஸ் அன் டஃப் போஸ்ட், நிறைய பேருக்கு இது நீங்கள் ஒழுங்காக பண்ணிங்கன்னா 90 degrees காலை வச்சிங்கன்னா யூ வில் ஃபீல் த பெஸ்ட் எஃபர்ட். ஆக்சுவலாக ட்ரை டு டூ தட் அண்ட் இட்ஸ் அ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அண்ட் அ குட் போஸ் ஆல்சோ. ரைட் ரைட், வீல் டூ த ரிவர்ஸ், ஜென்ட்லி டர்ன் ரைஸ் அப், பேக்வேர்டில் கிக் பண்ண போகிறோம், லை டவுன், ஃபேஸ் டவுன் லை டவுன். ஓகே ரைட், ஓகே, நான் மறுபடியும் சொல்கிறேன், திஸ் இஸ் அகெயின் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆசனா தட் எனிபடி கேன் டூ ஃபார் யுவர் லோயர் பேக், ப்ரொவைடட் அது டபுள் லெக்காக சிங்கிள் லெக்கானு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். உங்களுக்கு ரெண்டு காலம் இப்படி தூக்க வருதுன்னா எக்ஸலண்ட், அப்படி இல்லைன்னா சிங்கிள் லெக் லிஃப்ட் பண்ணால் ஓகே. ப்ளீஸ் டூ த வேரியேஷன்ஸ், நான் சொல்கிறது நிறைய பேருக்கு பேக் ஸ்டிஃபாக இருந்துச்சு ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம், ஐஎம் டூயிங் டபுள் லெக் பிகாஸ் ஜஸ்ட்டு எனக்கு அந்த டபுள் லெக் கம்ஃபர்டாக இருக்குன்றதுக்காக. பட் சிங்கிள் லெக் தான் வேணும்னா காலை கீழே வச்சு சிங்கிள் லெக் 30 seconds பண்ணுற தப்பு கிடையாது. ஒருவேளை இந்த கை சப்போர்ட் வேணும்னா நீங்கள் கையை பின்னாடி நடுவில் உள்ளார சப்போர்ட் கொடுத்து எடுத்து தூக்கிறது சேஃபாக இருக்கும்னு சொல்லுவாங்க சில பேர், நத்திங் ராங். சில பேர் கையை பின்னாடி வச்சுட்டு பண்ணணும்னு சொல்லுவாங்க, லைட்டாக ரைஸ் பண்ணி பண்ணுவோம்னு சொல்லுவாங்க, நத்திங் ராங். பட் ஆனால் லெஃப்ட் லெக்கை வந்து கிக் பேக் பண்ணுறது பார்க்கணும். இஃப் யூ டன் ஸ்லோலி டர்ன் அண்ட் தென் கெட் அப் and then sit there for few seconds, inhale exhale, concentrate on the prana, because every time you go to a pose and see which part of the body is working, and sit in relaxed position or lie down in relaxed position so that the breath eduthittu neenga reach pandradanga. Asanam pranayamam idu rendum thanithaniya panna mudiyadhu, ana asanatha focus nariya pannittu pranayamathula adu kooda pannumbodhu last la thirupiyum sila peru mudicha onne kapala pathi idala panna konja few as pranayam panna porom. பட் இது ரெண்டும் பிரிக்க முடியாது, பாசனம் பண்ணும்போது பிராணம் பண்ணாமல் இருக்க முடியாது. த ஹோல் எய்ம் ஆஃப் யோகாவில் பார்த்திங்க அப்படின்னா மூன்றாவது நிலை ஆசனம் சொல்கிறாங்க. ஆசனம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பிராணம் இன்க்ரீஸ் ஆகும். நிறைய பேருக்கு மூச்சு வாங்குது எக்ஸசைஸ் பண்ணும்போதுன்னு சொல்கிறோம், இல்லைன்னா இந்த மாதிரி போஸ்ட்லாம் பண்ணும்போது. ஓகே, த நெக்ஸ்ட் ஆசனா போயிடுவோம், டபுள் லெக் அப் உத்தானாசனம். ஓகே, லைங் டவுன் பௌ போஸ். ஓகே, ஃபேஸ் அப்பில் பண்ண போகிறோம், கொஞ்சம் ஸ்லைட்லி இன்டென்சிவ் சீரீஸ் ஆஃப் தட். சைட் லைங் பொசிஷன், வி கோன் டேக் த லெக் அப் அண்ட் தென் டோ டேக் இட் பேக். ஓகே, அது எவ்வளோ கம்ஃபர்டபுளாக வருதோ பண்ணுங்கள். த ஃபர்ஸ்ட் திங் இஸ் இது வந்து லிஃப்ட்டுக்கு பண்ணுறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் கை வேண்டும், அதனால் லிஃப்டப் பண்ணிக்கிறேன் நீயே. அப்புறம் ஸ்லோலி ரைஸ் இட் அப் அண்ட் தென் ஸ்லோலி டேக் யுவர் லெக் பேக். நீ ஸ்ட்ரெச்சாகி எவ்வளோ தூரம் இருந்தாலும் பரவாயில்ல, நீ பெண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, தட்ஸ் அ குட் ஸ்ட்ரெச் ஃபார் யுவர் லோயர் பேக். நீ ஸ்ட்ரைட்டாக வைக்க ட்ரை பண்ணுற நான், இனி எக்ஸேல் 5, 4, 3, 2, ஸ்லோலி பெண்ட் த லெக்ஸ், ரிலாக்ஸ் யுவர் ஹிப் அண்ட் தென் டவுன். விஜய் வரல அப்படின்னா லிஃப்ட் பண்ணிவிட்டு காலை இப்படி படித்து பிடிச்சி பண்ணாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எங்கே பிடிக்க முடியுமோ இதை லிஃப்ட் பண்ணுங்கள். ஏன்னா லோயர் பேக்கோட ஸ்ட்ரெச்சு
ஒன் மோர் டைம் வி வில் டூ, பிகாஸ் இதை ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது டக்குனு ஓ இதான் பண்ண போகிறோம்னே தெரியாமல் இருந்திருக்கோம் சில பேருக்கு. ஹலாசனம் சொல்கிறோம், ஓகே, ப்ளவ் போஸ், ஓகே, லெட் மீ கோ டவுன் லிட்டில், ரைட், இனல் எக்ஸேல், நீ பெண்ட்லேருந்து லிஃப்ட் பண்ணுறேன், லிஃப்ட் டாப், பேக் சப்போர்ட்டட், எல் நீ ஸ்ட்ரெயிட், கோ டவுன் ஆஸ் மச் அஸ் பாசிபிள், லிஃப்ட் டாப், 5, 4, 3, 2, ஸ்லோலி ரிலாக்ஸ் யுவர் ஹிப், நீ பெண்ட், ப்ளேஸ் இட் டவுன். நவ் யூ கோயிங் டு கோ டு அதர் போஸ், டர்ன் ஃப்ரம் தட் பொசிஷன், டர்ன். நவ் இட்ஸ் அபவுட் the bow pose, the dhanurasanam. Single leg is fine or double leg is also fine, holding the ankle not the toes. Toe pudikalam thappoonum kedaiyadhu, but I'm just wanting the ankle pudichu, toe pudichina, ankle pudichina easy ah irukum. Legs close ah venda, konjam wider ah vechukenga. From there lift your shoulders up, look in the front, legs ah konjam wider ah pannikenga, lift your thigh up if possible. இன்ஹேல் எக்ஸேல், டோன்ட் ஹோல்ட் யூர் பிரெத். இந்த ஆசனத்தில் நிறைய பேர் பிரெத்தை ஹோல்ட் பண்ணுவீங்க, பேக் கேட்ச் ஆகிடும். ட்ரை டு ஹோல் ப்ரீத் நார்மலி. இது முடியலன்னா சிங்கிள் லெக்கை ஒரு காலை பிடிச்சி லிஃப்ட் பண்ணிவிட்டு ஃபியூ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி அதுக்கப்புறம் அடுத்த கால் மாற்றிக்கலாம். நத்திங் ராங். இன்ஹேல் எக்ஸேல், 5, 4, 3, 2, ரிலாக்ஸ். ஓகே, ஷல் வி டூ this one more time, because we have done this halasana two times illa, we'll have to do that, right? Na rendu tharava adu pannirukondradnala innoru rendu idu oru tharava pannidalam nenikiren. Okay, right, face down, inhale exhale, be in makrasanam. Idu vandu relaxed pose, makrasanam solrom. the one of the relaxation pose idu. Lie down, bend your legs back first, the other leg, single arm variation la single leg pandravanga single leg pannidunga please. Lift your thigh up, lift your arm up, shoulders up, 10, 9, 8, keep breathing, concentrate on the breath, lift it up as much as possible, 5, 4, 3, relax. Excellent. I hope single leg pandravanga change panni other legum pannikano. Gently turn, raise up, sit in padmasanam, sugasanam, padmasanam illa sugasanam. Normal sitting pose. There are 4 more asanas to complete. Okay, and now it's about the side laying la one pannonu plan pannirukom, which is balasanam variation. Actually balasanam is generally kodaninga pose nu solrom, simple easy, so that lie down pannik porom. The asanas goes like this. You're going to lie down to the side, you're going to stretch, you're going to arm, you're going to face in the front, arm supported up. Okay, this is the comfortable side laying relaxation pose, balasanam. இதில் நம்ம பண்ண போகிறது bend and hold your toes or your foot like this, hold it, gently stretch it up, neck down, 5, 4, 3, 2, slowly relax, bend it, relax yourself. Let's turn to the other side and do the next side and come back. கை சப்போர்ட் வச்சுருக்கேன், பாடி ஸ்ட்ரெயிட்டாக இருக்க முயற்சி பண்ணியிருக்கேன், பெண்ட் பண்ணி காலை பிடிக்கிறேன், நேராக முன்னாடி பார்த்துருக்கேன், கீழே பார்க்கல. ஃப்ரம் தேர் லிஃப்ட் யூர் லெக்ஸ் அப், ட்ரை டு ஸ்ட்ரெயிட் ஆஸ் மச் அஸ் பாசிபிள், பேலன்ஸ் இல்லைனா கொஞ்சம் இந்த கை இப்படி வச்சுக்கோங்க, பட் முன்னாடி தான் பார்த்துருக்கேன், 5, 4, 3, 2, relax. Slowly relax. We will do one more time of this, because the reverse is right and left. கால் மாத்திரனால எவ்வளோ தூரம் கால் வருதோ வரட்டும், ஒருவேளை கை பிடிக்க முடியலன்னா கவலைப்பட வேண்டாம். கை பிடிக்க முடியலாம், காலை இப்படி எடுத்துகிட்டு நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிடிச்சிட்டு வரும் பார்த்தீங்கன்னா. கேன் யூ சி திஸ், இது வந்து பேசிக்காக ஒரு அசிஸ்டட் ஃபார்ம், அழகாக லிஃப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஹோல்ட் பண்ணலாம், நேராக பார்த்துருந்தா மட்டும் போதும். இங்கே எங்கே உங்களுக்கு இப்படி போட்டு ஸ்ட்ரெயிட் பண்ண முடிஞ்சோ ஸ்ட்ரெயிட் பண்ணால், தட்ஸ் ஒன் ஆஃப் த குட் வேரியேஷன் அண்ட் த நார்மல் வேரியே நார்மல் ஃபார்ம். ஹோல்ட், லிஃப்ட் இட் அப்,
10 9 8. இன்ஹேல் எக்ஸேல். உடம்பை கீழே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு லோயர் இல்லை கீழே இருக்க காலெல்லாம் பிடிப்பு இருக்காது. தூக்கி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். நீயே ஸ்ட்ரைட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸ்லோலி ரிலாக்ஸ். ஐ கேன் சி த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த ரைட் லெக் அண்ட் லெஃப்ட் லெக்கு. எல்லாருக்கும் அந்த டிஃப்ரென்ஸை கண்டிப்பாக செல்ஃபாக அசஸ் பண்ணிக்க முடியுங்க. பாஸ்டரல் இஷ்யூ இருக்கான்றத நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். ஆக்சுவலாக இப்போ நான் எனக்கு பண்ணும்போதே ரைட்டுக்கு லெஃப்ட்டுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது. கம்ஃபர்ட் டிஸ்கம்ஃபர்ட் தெரியுது. சில ஆசனம் சில ஸ்டிஃப்னஸ் நிறைய நாளுக்கு அப்புறம் பண்ணுறதுனால தெரியுது. அண்ட் இதெல்லாம் தான் செல்ஃப் அசஸ்மெண்ட்டுன்னு நினைக்கிறேன். அதில் நம்ம என்ன கஷ்டம் இருக்கோ அதை நம்ம அடுத்தது ஒர்க் பண்ணும்போது நம்ம பாடி நம்மளுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்கள். அதர் லைக் பேன் இந்த மாதிரி வேரியேஷன் சொல்லியிருக்கேன், அதுவும் பண்ணுங்கள். ஹோல்ட் பண்ணிவிட்டு அப். உங்களுக்கு ஸ்டிஃபாக இருக்கு, உங்களால் பிடிக்க முடியல அப்படின்னும் போது கையில் நீ லிஃப்ட் பண்ண முடியலன்னா யூ கேன் ஹோல்ட் இட் அண்ட் யூ கேன் புஷ் இட் அப். நத்திங் ராங். பட் நெக்கு நியூட்ரலாக வச்சுருக்கேன், கீழே பார்க்கல. நீ ஸ்ட்ரைட். 5 4 3 2 ரிலாக்ஸ். பண்ணும்போது அப்படியே கஷ்டப்பட்டு ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் அப்படியே போட்டு ரொம்ப இழுத்து எல்லாம் பண்ண வேண்டாம். ஜென்ட்லி கம் அப். சின்ஸ் ஐ எம் டூயிங் இட் கொஞ்சம் வேகமாக இருக்க மாதிரி இருக்குது எனக்கு கண்டிப்பாக. ஸோ ஐ டோன்ட் நோ, லைக் நீங்கள் கேட்கும்போது ஜென்டிலாக கொஞ்சம் ஸ்லோவாக கொடுத்து டைம் கொடுத்து இந்த உட்கார டைமை டேர்ன் பண்ணுற டைமை கொஞ்சம் ஸ்லோவாக பண்ண முயற்சி பண்ணுங்கள். பிகாஸ் தட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இன் ஆசனா சீரீஸ் தட் வி டூ. இந்த லாஸ்ட் 2-3 போஸஸ் தட் வி ஆர் கோன் டு டூ இஸ் பத்மாசனம் பத் வஜ்ராசனம். இது ரெண்டும் பண்ண போகிறோம், ட்ரை பண்ண போகிறோம். சின்ஸ் இப்போ காலை ரைட்டர் ட்விஸ்ட்லாம் பண்ணியிருக்கிறதுனால இந்த பத்மாசனம் வரும்னு நினைக்கிறேன். லெட்ஸ் ட்ரை. ரைட் லெக் ஆன் த டாப் ஃபர்ஸ்ட். Okay, the heel is closer to the perineum, the hip region. Oru vela ungalku inda kaal thooki podradhu kashtam andha maadhiri varadhella difference irundhuchuna you can comfortably allow it to do the same pose. Illa varum palakkanukku appadina mattum eduthu podunga. Sit in padmasanam for a few seconds. 5 4 3 2. Breathing la concentrate pandren. இந்த இடத்துல இருக்க ஸ்ட்ரெஸ்ஸை நான் கான்சன்ட்ரேட் பண்ணி அதை நான் சொல்கிறேன் மைண்டில், கமான் இந்த இடத்துல ஸ்ட்ரெஸ் இருக்குது, இந்த இடத்துல ஸ்டிஃப்னஸ் இருக்குது, ரிலாக்ஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். ஜென்ட்லி டேக் யூர் லெக் டவுன், ரிலாக்ஸ் இட் ஸ்ட்ரெயிட், டேக் இட் லாக். ஓகே, ஒன் மோர் டைம் யூ ஆர் கோன் டு டூ. நவ் ஐ எம் கோன் டு சேஞ்ச் த லெக், த அதர் லெக் அப். நவ் த லெஃப்ட் லெக் கோஸ் அபவ் அண்ட் தென் பெண்ட் த அதர் லெக். சிட் ஸ்ட்ரெயிட். எவ்வளோ உங்களுக்கு சில வேலை ஒரு கஷ்டமாக இப்படி லாக்டாக இல்லாமல் கஷ்டமாக இருக்கும் சில பேருக்கு, அந்த எங்கே லாக்டாக இல்லாமல் இருக்கோ அங்கே கம்ஃபர்டபுளாக பண்ணால் போதும். பி தேர். 5 சின் முத்ரா வச்சுருக்கேன், ஆர் பாம் ஃபேஸிங் வச்சுக்கோங்க. இன்ஹேல் எக்ஸேல். 5 4 3 2 ரிலாக்ஸ். ஜென்ட்லி லெக்ஸ் ரிலாக்ஸாக விடுங்க. அதர் லெக் லெஃப்ட். பத்மாசனம் இஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் போஸ் ஃபார் யுவர் நீ ஹிப் ஜாயின்ட் ஃப்ளெக்சிபிலிட்டி. விமன் அண்ட் ஃபார் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி உட்காந்து கீழே உட்காருறது ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. நிறைய குழந்தைங்களால கீழே உட்காந்து ரொம்ப நேரம் உட்கார முடியாது. அப்போ காலை உட்காந்தா கால் இப்படி தான் பிடிச்சிட்ருக்க குழந்தைங்களாம் பார்க்குறேன். பத்மாசனம் மாதிரி ஒன் ஆஃப் த வேர்ல்டு பெஸ்ட் போஸ் உலகத்திலேயே கிடையாதுங்க. விச் இஸ் அ மெடிடேட்டிவ் போஸ்டர்னாலும் ஒன் ஆஃப் த பெஸ்ட் போஸ் டு ஸ்ட்ரென்தன் யுவர் ஸ்பைன். ஆக்சுவலாக பத்மாசனம் அது வஜ்ராசனம் அதுக்கு ஒரு ஈக்குவல் ஆசனமே கிடையாது. அது ஒரு ஒன் ஆஃப் த பெஸ்ட் போஸஸ் ஆக்சுவலாக. ஸோ திஸ் இஸ் அபவுட் பத்மாசனம். ஐ ஹோப் முடியாதவங்க அர்த்த பத்மாசனம் சொல்கிறாங்க, சுகாசனம் மாதிரி உட்காந்துக்கலாம், ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. ஓகே, நவ் லெட்ஸ் கோ டு வஜ்ராசனம். ஐம் கோன் டு ஹாவ் லிட்டில் வாட்டர். பீப்பிள் யூ கேன் ட்ரிங்க் லிட்டில் வாட்டர் ஆன் திஸ். டுடே செஷன் இஸ் லிட்டில் லாங்கர். எஸ், லெட்ஸ் கோ டு வஜ்ராசனம். ஐ நோ ஐ கே நாட் புஷ் பிகாஸ் டைமுக்காக வேக வேகமாக பண்ண முடியாதனால. பெண்ட். ஸோ இதுக்கு தான் நான் சொன்னேன், உங்களுக்கு ஒரு வேளை உங்களுக்கு கால் குத்தம் ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் முன்னாடி வைக்கிறதுனால இந்த ஹீல் சப்போர்ட் ஆகி கீழே வந்துடும். ஒரு வேளை இப்படி வச்சு உங்களுக்கு நல்ல ஸ்ட்ரெச் வேணும்னாலும் பண்ணிக்க முடியும். ஓகே, ஸோ வரவர் திஸ் கம்ஃபர்டபுள் ஃபார்ம் ப்ளீஸ் டூ திஸ் ஸோ தட் இட் வில் கிவ் யூ இந்த ஏன்னா பிகாஸ் இதை நீங்கள் ஒரு திடீர்னு ரொம்ப நாள் கழிச்சு பண்ணுறதுனால கொஞ்சம் நேரம் ஒரு 30-40 செகண்ட் உட்காரதுனால ஸ்ட்ரெயின் ஆகிடக்கூடாது. ப்ளீஸ் யூஸ் த பிலோ சப்போர்ட் ஆஃப் த ஃபோம் ஆர் சம்திங். தட்ஸ் வை சைட் முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்கன்னு. அப்படி இல்லைனா இந்த ஃபோல்ட மேட்டையாச்சும் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. பென். ஃப்ரம் திஸ் போஸ் யுவர் ஸ்பைன் ஸ்ட்ரைட்டாக உட்கார முயற்சி பண்ணுங்கள். பாம் ஃபேஸிங் அப், ஆர் இன் சின் முத்ரா. 20 seconds, 20, inhale, exhale. ஒருவேளை நீங்கள் ரன்னராக இருந்தீங்க அப்படின்னா
ஒருவேளை நீங்கள் ஜஸ்ட் கீப் போயிங் த போஸ் ஒருவேளை ரன்னராக இருந்தீங்க, சைக்கிளிஸ்ட் ஒன் பண்ணுறவங்க, இந்த மாதிரி லாங் ஸ்டாண்டிங் இந்த மாதிரி ஆட்களுக்கெலாம் ரொம்ப ஒன் ஆஃப் த பெஸ்ட் போஸ் டு ரிலாக்ஸ் யுவர் ஆங்கிள் அண்ட் யுவர் காஃப் மசில் அண்ட் யுவர் ஃப்ரண்ட் ஐ ஸ்ட்ரெச். ஆக்சுவலாக பி தேர் 5 4 3 2 1 ஜென்ட்லி ரிலாக்ஸ். கொஞ்சம் அப்படி பொறுமையாக முன்னாடி வந்துட்டு யூஸ் யுவர் ஆர்ம் டு கெட் அப். யூ கேன் ஃபீல் த ஆங்கிள் ஆ அப்படி சொல்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் சில பேருக்கு. யா, யூ ஜஸ்ட் ஹாவ் டு ரிலாக்ஸ் யுவர் செல்ஃப். உங்கள் என்ன பண்ணும், இந்த ஃபுட்டை வச்சு அப்படி ப்ரெஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். கேன் யூ சி த வே ஐம் ரிலாக்ஸிங்? நீ லவுன் பண்ணி ஒன் மோர் டைம் பண்ண போகிறேன், ஏன்னா பிகாஸ் வஜ்ராசனம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நீங்கள் நிறைய இது பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும், ஏன்னா குவாட்ரிசெப்ஸ் ஸ்ட்ரெச், நீ பெயின், லோயர் பேக் இஷ்யூஸ், இதெல்லாம் நீங்கள் இது உட்காந்து இந்த ஸ்ட்ரெச் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்ரி ஆசனா ஹேஸ் இட்ஸ் ஓன் இம்பார்ட்டன்ஸ் அண்ட் டிஃப்ரென்ஸுங்க. ஓகே, ரைட். நான் ரெண்டு விதமாக வந்தேங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பொசிஷன்லேருந்து காலை மடக்கி இப்படி உட்காந்துட்டு அப்புறம் இந்த கால் எடுத்து இப்படி வந்தேன், இப்படி உட்காரலாம். அப்புறம் நீல் டவுன் பண்ணி நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்கும்ல, அதை நீல் டவுன் பண்ணி ஈஸியாக உட்காரதுக்கு பெட்லேயே நீங்கள் அழகாக அப்படி உட்காந்து ஸ்லோலி ரெஸ்ட் யுவர் பாடி அந்த நியூஸ் யுவர் ஆர்ம் அந்த தாய்க்கு போயிட்டு ஸ்பைன் ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். த ஒன் ஆஃப் த பெஸ்ட் வே தட் யூ கேன் ரிலாக்ஸ். 20 seconds. Yes, the ankle says, come on, send the blood supply to the part. Thigh is relaxing now. It's been stretched now. The spine is getting stronger. Thunderbolt pose in solrom. Vajram madri. Vajram is like a strongest metal, right? Strongest substance. A diamond madri. Urudhiyanadu. Okay. Okay, relax yourself, sit in Padmasanam, let's go for some pranayamam and then let's go to Savasanam for few seconds. I would suggest people to do this prana more number of repetition. I'm just going to solli kuduthittu na and session close panna try pandren. The first one is normal simple kumbhaka pranayamam solrom. Double leg inhale pandringa, just 3 to 4 seconds inhale pandringa அண்ட் 3 to 4 seconds ஹோல்ட் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் 8 seconds ரிலாக்ஸ்டு ப்ரீத் அவுட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. இனேல் 3 to 4 இனே ஹோல்டு, 1:1:2 இனேல். இப்போ இந்த நேரத்தில் மூஞ்சிலெலாம் கை வைக்க வேணான்றதுனால ஐ எம் நாட் யூஸிங் மை ஆர்ம் டு ஹோல்ட் இட். ஸோ இட்ஸ் அபவுட் த கரோனா த்ரெட்டில் ஃபேஸில் கை வைக்க வேணாம், அதுக்கப்புறம் கமோன்ஸ் இப்போ மூஞ்சில் கை வைக்கிறீங்க சார்னு சொல்லுவாங்களே. ஓகே, அதனால் அண்ட் இட்ஸ் ஃபார் த சேஃப்டி ஆஃப் அஸ் ஆல்சோ. இனேல் ஹோல்ட் இட் ஃபார் 4 seconds, எக்ஸேல் ஃபார் 8 seconds. 1 2 3 4 5 6 7 8 seconds. எக்ஸலேஷன் இஸ் நாட் ஸோ ஈஸி, ஜென்டிலாக பண்ணிங்கன்னா. இனேல் பூரகம் கும்பகம் ரேட்சகம். இன்ஹலேஷன் ஹோல்ட், எக்ஸேல் இன்ஹேல் ஹோல்ட். பூரகம் கும்பகம்னா ஹோல்டிங், ரேட்சகம் இன்ஹலேஷன் நோஸில் பண்ணுறேன், எக்ஸலேஷன் மவுத்துலேயும் நோஸ்லேயும் பண்ணுறேன். இன்ஹலேஷன் நோஸில் பண்ணும்போது யூ வில் கெட் அ பெட்டர் ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ். ஒருவேளை தேவைப்பட்டுச்சுன்னா வாயில் பண்ணலாம், தப்பு கிடையாது. பட் வாயில் பண்ணும்போது உங்களுக்கு த்ரோட் ட்ரை ஆகிடும் அண்ட் அந்த சில நேரத்தில் த்ரோட் இன்ஃபெக்ஷன்லாம் வரும். ஸோ அதனால் மூக்கில் வழியாக பண்ணுறது சேஃபு. கீப் டூயிங் திஸ் ஃபார் அனதர் 3 to 4 times. வச்சு ஒரு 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 பிராணாயமம் பண்ணும்போது ஒரு 8 தடவை பண்ணும்போது பெனிஃபிட் இருக்கும், ஒரு 12 தடவை பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஃபீல் இருக்கும், ஒரு 24 தடவை பண்ணும்போது எக்ஸ்க்ளூசிவ் நல்ல ஃபீலிங் இருக்கும். பட் ஜென்டிலாக பண்ணும். ஒன் மோர் டைம், ஹோல்டிங், எக்ஸேல்,
So this is a simple kumbhaka pranayamam. Inhalation pandrom, hold pandrom, exhale pandrom. But one thadava inhale panna, oru thadava hold pandren, rendu madangu exhale pandren. Madangu oru madangu abindra mari. 1:1:2 nu solren. Kapalapati, there are different ways of doing kapalapati. Just inhale pannunga and 8 times exhalation panna try pannunga. Gentle pannunga, romba slow pannum. If you have a kerchief edavadhu irundhuchna pakkathula vechinga, ena because ungalku adu it's right in the time la konjam careful ah pannum. உங்களுக்கு ஒருவேளை சைனஸ் கோல்டு இருந்துச்சுன்னா டோன்ட் பண்ண வேண்டாம், ஏன்னா வீட்டில் அது இட்ஸ் நாட் குட் ஃபார் யூ ஆல்சோ, ரைட். இன்ஹேல் த்ரூ த நோஸ், எக்ஸேல் ரிலாக்ஸ். இதை வயிறை பயன்படுத்துகிற இந்த ஷோ மீ த அப்டமன், ஸோ தட் அப்டமன் காமிக்கும் போது இன்ஹேல் பண்ணிட்டேன். ஸோ த அப்டமன் இஸ் யூஸ்டு த்ரோ அவுட். இந்த வயிறு மசலை யூஸ் பண்ணி உள்ளே தள்ளுறங்க. ஒரு 6-8 டைம்ஸ் ப்ரீத் அவுட். இனேல் ஒரு சில நேரங்களில் நான் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேன், கீப் கண்டினியூ திஸ் நீங்கள் கேட்டே பண்ண முடியும். இனேல் பண்ணிவிட்டு அப்படியே கண்டினியூஸாக அப்படின்னு வேக வேக வேகமாக ஒரு டாக் ப்ரீதிங்னு சொல்லுவோம் அது ஆக்சுவலாக. விடாமல் கண்டினியூஸாக பண்ணுறது ஒரு வகை, பட் ஆனால் அந்த வகையை நான் சஜஸ்ட் பண்ணுறது இல்லை. பிகாஸ் ஏன்னா அது அப்டோமினல் ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணுறது தாண்டி தலையில் இருக்க ப்ரெஷரும் உங்களுடைய தலையில் இருக்க ஸ்கல் ப்ரெஷரும் இன்க்ரீஸ் பண்ணும். நிறைய பேருக்கு தலைவலி, கண் இரிட்டேஷன் வர்றதுக்கு அதுவும் ஒரு காரணம். யூ ஹாவ் டு கிவ் இன்ஹலேஷன் பண்ணி எக்ஸேல் பண்ணுறதே ஒரு 8 டைம்ஸ் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ். இனேல் மூக்கு வழியாக எக்ஸேல் பண்ணுறேன், ஃபோர்ஸ்ஃபுல் எக்ஸலேஷன் பண்ணுறேன் ஒரு 8 டைம்ஸ். 6-8 டைம்ஸ் நான் ஜென்டலாக வச்சுக்கிறேன். வேணும்னா 12 வரைக்கும் பண்ண முயற்சி பண்ணலாம். அதுக்கு மேலே என்னை பொறுத்த வரைக்கும் வேண்டான்னு தந்தது, ஏன்னா பிகாஸ் ஃபார் த சேஃப்டி. நான் ஹெல்த் ப்ரொஃபஷன், ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்காக பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நீங்கள் 100 தடவை பண்ணுவீங்க, தலைவலி, நவ் கண் வலிக்குது, அதில் இந்த நவ் எல்லாம் வெடிச்சிருச்சு, சின்ன சின்ன நவ்வில் பர்ஸ்ட் இருக்குது, அப்புறம் இங்கே ரப்ச்சர் ஆயிருக்குலாம் சொல்லும் போது அப்போ யூ வில் நாட் பி ஏபிள் டு ஃபைண்ட் ஏன்ட்டு. ஏன்னா பிகாஸ் அதை நீங்கள் ஒரு நல்ல ஒரு குருக்கிட்ட கேட்டிங்கன்னா இந்த விஷயத்தை ஏன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட், பிகாஸ் இட் இஸ் நாட் பாசிபிள் ஒரு பிரத்தில் நீங்கள் 8-12 தடவை ப்ரீத் அவுட் பண்ணுறது முடியுங்க. அப்படி இல்லைனா நீங்கள் ப்ரீத் அவுட்டை வைட்டல் கெப்பாசிட்டியோ இல்லை உள்ளேருந்து எடுத்து அப்படின்னு பண்ண ட்ரை பண்ணிங்க, விச் இஸ் நாட் குட். கபாலை பற்றி வீல் டூன் அதர் ஒரு 3 கபாலை பற்றி பண்ணிவிட்டு அப்புறம் நெக்ஸ்ட் பிராணாயம் போயிடலாம். இனேல் ஆஃப்டர் 7-8 நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கே அந்த பிரெத் அதுக்கு மேலே இல்லை இல்லை எங்கேருந்து எடுப்பீங்க, அந்த உள்ளேருந்து எடுக்க முடியாது. ரெசிடியல் வால்யூம்னு சொல்லுவோம், நிறைய சிம்பிள் சிம்பிள் டெக்னிக்கல் வேர்ட்ஸ். அது அந்த வால்யூமை புஷ் பண்ண ட்ரை பண்ணுறோம், ஆக்சுவலாக அதை எம்டி பண்ண ட்ரை பண்ணுறோம். அதே நேரத்தில் இது லங்ஸ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரீத் அவுட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இனேல் பண்ணிவிடுங்க. ஒரு டென்னிஸ் கோர்ட்டோட சைஸ்க்கு லங்ஸ் வந்து பெருசாக முடியும் விரிச்சா அப்படின்னு சொல்கிறோம். அண்ட் மில்லியன்ஸ் ஆஃப் அல்வியலைஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணும்போது ப்ரீத் அவுட் ஃபாஸ்டராகவும் இன்ஹேல் பண்ணும்போது நடக்கும், விச் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். கபாலை பற்றி ப்ளீஸ் டூ தட், ஓகே. பட் ஆனால் அது ரம்பர்ஸ் கரெக்டாக ஏற்ற மாதிரி பண்ணிக்கங்க. த லாஸ்ட் ஒன் இஸ் இன்ஹேல் எக்ஸேல் நார்மலாக பண்ண போகிறோம். டோன்ட் டூ ஹோல்டிங் பிரெத் எல்லாம், நார்மல் இன்ஹலேஷன் எக்ஸலேஷன் கான்சன்ட்ரேட் ஆன் த பிராணா. த பெஸ்ட் வே டு எக்ஸ்பீரியன்ஸ் யுவர் பாடி, எக்ஸ்பீரியன்ஸ் யுவர் மைண்ட். Just close your eyes, inhale, exhale. Just close your eyes, I'm going to list down the asanas namma pannadhe ellathai recollect panna porom, appuram savasanathula mudikka porom. We did the surya namaskar, we did a prayer and we did a surya namaskar for 5 repetitions. Adhula seated form namma sollirken and standing pose pannirundhom, forward backward bend. Appuram standing pose liye vandu sideward bend pannirundhom, adha legs wider ah oru variation pannirundhom. அப்புறம் வாரியர் போஸு லெக் ஃபார்வர்ட் பேக்வேர்டில் வச்சு பண்ணியிருக்கோம். சிட்டிங்கில் லாங் சிட்டிங் பொசிஷனில் காலை நீட்டி பச்சிமோத்தாசனம் ஃபார்மெட் மாதிரி, அதுக்கப்புறம் பேக்வேர்ட் பெண்டில் புஜங்காசனம் அதாவது அதனோட ரிவர்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். பட்டர்ஃப்ளை பண்ணியிருக்கோம் அண்ட் கிராப் மண்டுகாசனம் பண்ணியிருக்கோம் அந்த சிட்டிங் போஸ்ட்லேயே. பட்டர்ஃப்ளை இஸ் திஸ் ஒன் லைக் ஓப்பனிங் த லெக்ஸு. அப்புறம் திரும்பி அதுக்கு சைட் பண்ணுறதுக்கு ஒரு கால் லெஃப்ட்டு பேக் ஹேண்ட் லைன் பொசிஷனில் ஒரு ஆம் லெக் இன் அண்ட் அவுட்டு ரெண்டு காலை ஒன்று பண்ண வேணாம்னு ஒரு வேரியேஷன் சொன்ன ஞாபகத்தில் அது பண்ணியிருக்கோம். கீப் ப்ரீதிங், கீப் கான்சன்ட்ரேட்டிங், ஜஸ்ட் லிசன் டு மீ இன் வென் ஐ ஸ்பீக். அதுக்கப்புறம் டபுள் லெக் லெஃப்ட் உத்தானாசனம் மாதிரி காலை தூக்குறது பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் லெக் கிக் பேக் பின்னாடி காலை தூக்க ட்ரை பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து லைங் டவுனில் த பவ் போஸ் விச் இஸ்
தனுராசனம் பண்ணோம், அதனுடைய ஃப்ரண்ட் போஸ் வந்து ப்ளவ் ஹலாசனம் பண்ணியிருக்கோம், அதில் தனுராசனம் பண்ணியிருக்கோம், அண்ட் சைட் லைனில் பாலாசனம், சைட் அவுட் ஹோல்டு, அப்புறம் பத்மாசனம் அண்ட் வஜ்ராசனம். தெர் ஆர் டிஃப்ரெண்ட் பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு 10-12 ஆசனம் தான் பண்ணியிருக்கோம். இதை நிறைய ரெப்படிஷனாக சூஸ் பண்ணும்போது, இஃப் யூ டூன் டு 3 times, 4 times பண்ணும்போது நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி, ஏன்னா பிகாஸ் சின்ஸ் இட் இஸ் செஷன் தட் பீப்புள் ஷுட் நாட் கெட் ஹர்ட் பேக்குலாம், ஏன்னா பிகாஸ் ஆசனம் பண்ணும்போது எல்லாருக்கும் வாவ்னு இருக்கும், சில பேருக்கு பின்னாடி பிடிச்சிச்சு ப்ரீதிங் பண்ணாமல் பண்ணுறதுனால. ஸோ ஐ வாண்டட் டு கோ ஸ்லோலி. வி டிட் சம் பேசிக் பிராணா இனல் எக்ஸலேஷனில், சிம்பிள் கும்பக பிராணாயாமம் பண்ணோம், பூரகம் கும்பகம் ரேட்சகம், த செகண்ட் ஒன் இஸ் கபாலபதி, தேர்ட் ஒன் தட் யூ ஆர் டூயிங் நவ் இஸ் நார்மல் இன்ஹலேஷன் எக்ஸலேஷன். நவ் லெட்ஸ் லை டவுன் டு சவாசனம். யூ கேன் கோ த்ரூ த சவாசனம், கண்டினியூ திஸ். ஐ வில் கைட் யூ டுவர்ட்ஸ் த சவாசனம் ஃபார்மேட். லை டவுன், ஃபேஸ் அப், சி ஒயிட் கலர் இன் யுவர் மைண்ட், அஸ்யூம் தெர் இஸ் அ ஒயிட் கலர், ஸோ ஆரல்ஸ் சி மை டி ஷர்ட் ஒயிட் கலர், க்ளோஸ் யுவர் ஐஸ், பிரிங் தட் ஒயிட் கலர் இன் யுவர் மைண்ட், தேங்க் யூ பாடி ஃபார் தேட், இட்ஸ் கோஆப்ரேட்டட் ஃபார் நவ், ஸ்டில் நவ் இட் வில் கோஆப்ரேட் ஃபார் யூ. லெக்ஸ் ஆர் ரிலாக்ஸ்ட், ஆர்ம்ஸ் ஆர் ரிலாக்ஸ்ட், ஷோல்டர்ஸ் ஆர் ரிலாக்ஸ்ட், யுவர் லோயர் பேக் இஸ் ஸ்ட்ரெச்சிங் டவுன் ஆர் ரிலாக்ஸ்ட் டவுன், வி ஆர் நவ் ஜீரோ கிராவிட்டி, யுவர் மசில்ஸ் ஆர் கெட்டிங் ஸ்டார்டட் ரிலாக்ஸிங், யுவர் பிராணா இஸ் இன்ஹேல், நவ் த பிராணா இஸ் ரஷிங் டு எவ்ரி பார்ட் ஆஃப் த பாடி, தெர் இஸ் நோ எஃபர்ட் ஃபார் த ஹார்ட் டு புஷ் மோர், யூ ஜஸ்ட் ஹாவ் டு ஃப்ளோ, கம் பேக் ஃபார் அனதர் 2 to 3 minutes. வி ஆர் கோயிங் டு லை டவுன் அண்ட் டூ தி சவாசனம். நவ் கான்சன்ட்ரேட் ஆன் த ஃபுட் மசில்ஸ், கொஞ்சம் அப்படி ஷேக் பண்ணிவிட்டு, ஃபுட் அப்படி லைட்டாக அப்படி ஷேக் பண்ணிவிட்டு கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. காஃப் மசிலை டைட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் காஃப் மசில்ஸுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஒரு 2 தடவை நீல் எக்ஸேலுக்கு. தை மசிலில் கண்ட்ராக்ட் ரிலாக்ஸ் பண்ணுறேன், இல்லைனா லைட்டாக ஷேக் பண்ணி பார்த்துட்டு தையை ஃபீல் பண்ண ட்ரை பண்ணுறேன். பட் மசிலில் கண்ட்ராக்ட் பண்ணுறேன், ஹானஸ் லாக் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணுறேன், பட் கண்ட்ராக்ட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணுறேன். இன்ஹேல் எக்ஸேல் ஒரு 2 தடவை பண்ணுறேன். அப்டமனை உள்ளே இழுத்துட்டு பிடிச்சி அப்டமினல் வால்ஸ், அப்டமினல் மசில்ஸு, லோயர் பேக்கை ஃபீல் பண்ணுறேன். ஷோல்டரை மசிலை கண்ட்ராக்ட், ஆர்ம் மூவ் பண்ணி ஷோல்டரை ஃபீல் பண்ணுறேன், செஸ்ட் மசிலை, ஷோல்டர் மசில்ஸை, பைசப் அண்ட் ஃபோர் ஆம யோசிக்கிறேன், அந்த இடத்த நான் விஜுவலைஸ் பண்ணுறேன், ஆர்ம் மூவ் பண்ணுறேன், கொஞ்சம் ஸ்மால் மூமெண்ட்டை க்ரியேட் பண்ணி அந்த இடத்த ஃபீல் பண்ணுறேன், நெக் மசில் அந்த ஃபோர்ஹெட்டை விஜுவலைஸ் பண்ணுறேன். ஸோ ஆல் த பார்ட்ஸ் நவ் யூ ஆர் இன் அ கண்ட்ரோல், யூ ஆர் அலோவிங் இட் டு ரிலாக்ஸ் இட் டவுன், நவ் த பிரெயின் வில் டேக் சார்ஜ், நவ் கான்சன்ட்ரேட் ஆன் இன்ஹலேஷன் எக்ஸலேஷன் ஃபார் அ மினிட், லெட்ஸ் நாட் டாக், let's lie down, inhale, I'm going to stop talking, concentrate on the exhalation, only concentration is breathing. Have to get up, we'll go for the sound, let this be in the position, let your body get relaxed, relax, relax, let the sound goes through your ears, let it reaches your brain, let it passes through your neck, your spine, your hands, your legs, your toes, let the sound reaches all the part of the body, the prana reaches already,
prana reached already, the blood reached already, energy reached already, relaxation started happening already. This sound will push you to the next level. It heals your mind, heals your body. Last 15 seconds. Gently open your eyes, slowly turn to the side, slowly raise up. Okay, great, and I hope this is the excellent relaxation. Had a wonderful session for me. I hope everybody had the same experience. I'm going to give you 5 things which alters your body, which alters your life. 5 things, because with this 5 things are a whole difference. I know, like nare perku panchabhoodam nenichirukinga, yes adhe maadhiri dhaan, but this is a different. What you see, what you hear, what you hear, what you speak, what you think, what you do, indha anju vishayam I'm going to put it in the order. Enna yosikringa, enna paakringa, என்ன கேட்குறீங்க, என்ன பேசுகிறீங்க, என்ன செய்கிறீங்க, இந்த 5 விஷயங்கள் நம்மளுடைய லைஃப் டைமை மாற்றுறது இல்லாமல் நம்ம உடம்போட ஹெல்த்தை மாற்றுது. இந்த 5 விஷயத்தை யாராலலாம் அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியுதோ அவங்க எல்லாருக்கும் அவங்களுடைய லைஃப் டிஃப்ரெண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். வித் திஸ் 5 டிஃப்ரெண்ட் தாட் ப்ராசஸ், லெட்ஸ் ஃபினிஷ் திஸ் செஷன் அண்ட் ஐ ஹோப் எவ்ரிபடி என்ஜாய்ட். ப்ளீஸ் ட்ரிங்க் வாட்டர் இஃப் யூ வாண்ட் டு கண்டினியூ இன் ஆசாவாசனம், ப்ளீஸ் கோ அவுட், பட் தூங்கக்கூடாது. யூ ஹேவ் டு கான்ஷியஸ்லி டூ ப்ரீதிங். I hope you can share with people. Thank you for the flawless support that you are doing. I hope in the audio idellam oru uthirku oru discomfort irukudhan seiyum adhula ungalku modify panna vendidhu ketittu record pannit appuram pandravanga nariya per irukanga. Please share with your friends, please support me. Whatever that I am doing, I've done my part. It's now your part to do it, thereby bring your fitness and you can develop your ability. Thank you, love you all so much. Tomorrow we will catch up with a different session. Tomorrow is a Saturday. Okay, Saturday. Tomorrow, let me try to do some different series of exercise. I will put you in the evening, so you can join back. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுற நாளைக்கு கலரி பண்ணலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ மேபி கலரி அந்த மாதிரி கொஞ்சம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அண்ட் லெட்ஸ் ட்ரை டு டூ வாட் எவர் திஸ் ஐ வில் அரேஞ்ச் இட் அண்ட் இட் இஸ் பீன் தெர் இஸ் நத்திங் அட் ஐ வில் ஜென்ரலி பிளான் இட் அண்ட் ஐ வில் கோ த்ரூ தட் பிகாஸ் எனக்கு வந்து அந்த ஃப்ளோவில் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். பட் ஐ ஹவ் ரிட்டர்ன் இட் அண்ட் ஐ ஜென்ரலி டூ இட் ஃபார் எவ்ரி டே அண்ட் திஸ் இஸ் பீன் கெப்ட் இயர் ஃபார் மை அண்டர்ஸ்டாண்டிங். தேங்க் யூ, லவ் யூ ஆல் ஃப்ரெண்ட்ஸ், ஹேவ் அ நைஸ் டைம். ப்ளீஸ் ட்ரிங்க் வாட்டர் அண்ட் லெட்ஸ் தேங்க் திஸ் கிரேட் ஜென்டில்மேன் புத்தா. And the healing sound, people would have liked it, right? And you can just practice it at your home for a few minutes. That will give you unlimited relaxation for your energy balance, actually. Kuzhandhaiga adhu pandrathumbodhu kekkumbodhu the bell sound mari danga, but it is a different concept. There are unlimited things in the world. Everything is different, but everything works on this 5 concept. In anju vishayatha yosichu paarenga. If this is 5 things are altered, your life is blessed. Love you all so much. Thank you for participating. Have a nice day. Thank you.